வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். பக்த கோடிகள் அனைவருக்கும் ஸ்கந்த புராணம். திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அவர்கள் ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். தெய்வீக பகுதி 4 யுத்த காண்டம், 7 இரண்யன் யுத்தப்படலம் என்ற திருவித்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வலிமான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் யுத்த காண்டம். இரணியன் யுதப்படலாம். கோடு சிந்திய தேனராமரா மரத்தொகையின் காடு சிந்தினர் கவைகளும் சிந்தினர் கணிச்சி நீடு சிந்திரப்பருவரை சிந்தினர் நீமி மாடு சிந்தினர் சிந்தினர் பூதருள் வலியோ தலையிழந்தனர் கரங்களும் இழந்தனர் தாளின் நிலை இழந்தனர் சாரதர் அவுணரும் நெடுங்கை மலை இழந்தனர் தேர்பரி இழந்தனர் மரதன் கொலை இழந்தனர் மடிந்தனர் குருதியை குளித்தார் திசையில் பூதரும் அவுணரும் இவ்வகை மயங்கி திசை தரும் பொருகின்று ஒழி தனித்தனி சேர்ந்து விஷயமைந்தினான் விடுத்திடும் வீரரும் விரல் சேர் அசுரவேந்தரும் வெஞ்சமர் விளைத்தனர் அன்றே தனைய எல்லையின் வீரவாகு பெயரறிஞன் கனகன் முன்வரும் சேனை மாப்பெரும் கடல் கண்டு முனிவு கொண்டு தன் பாணியின் ஊறு வெஞ்சிலையை குனிவு செய்தனன் அறத்தனி கடவுளும் குளித்த மலை வளைத்ததும் தம்மை போல் வான் உரணிமிருந்து சிலை வளைத்தனன் நான் ஒளி எடுத்தனன் தெடித்தான் அலை வளைத்ததும் கடல் எலாம் நடுங்கிய அனந்தன் தலை வளைத்தனன் என் திசை நாகனும் சலித்த காலையங்கதின் வீரமொயம்புடையதோர் காளை போலொராயிரப்பத்தினை குனிசிலை கொழுவி மேலதாகிய காலடை பொழுதரும் மேகசாலமாமெனப் பொழிந்தனன் அவுணர்தானையின் மேல் பிடி குறைந்தன களிப்பினம் குறைந்தன பிடிக்கும் குடி குறைந்தன பொய்யுளை புறவி பேர் குறைந்த படி குறைந்தன தலைகளில் குறைந்தன அம்பம் கொடி குறைந்தன குறைந்தன அவுணர்த்தம் தோள்கள் எரிதல் உற்றிடும் சூறையால் பல்கவடியிற்று முருகை உற்று வீழ்பொதும்பற் போல் மொயம்பன் வாளியினால் செறிதல் உற்றதம் வடிவுயலாம் சிதைந்து வேறாகி மறிதல் உற்றன நால்வகை படைகளும் மயங்கி ஆரியன் விட்டாயில் கணைபாய மூரி மதக்கரி முற்று உயர் யாக்கை சோரி உகுப்பன தொல்பகலின் கண் மாறுதம் உய்த்திரு வன்னியை ஒப்ப விழல்கள் முயம்பன் விடுத்திருகின்ற பிறை முகவாளி பெருங்கரியின் கை அறை புரிகின்ற அராத்தொகை தன்னை குறைமதி சென்று குறைப்பன போலாம் இத்தக வீரன் விடுங்கணை வேழமத்தக முற்றிடமற்றவை போழ்ந்தே முத்தம் முகுப்ப முகந்திடும் கும்பம் உத்திடும் நல்ல முதற்சுதை ஒக்கும் கரம் படரும் கவிகை தொகை தேரின் உரம்படு கால்கள் உளம்புரை தோளான் சரம் படவிற்ற தலை தலை உற்ற வரம்பின் மதிக்குறை மல்லிய என்ன மேக்கு உயர் மைம்பன் விடும் கணையால் பாய் மாக்கள் துணிந்து மறிந்து கிடந்த தேக்கிய தென்கடலில் திரை முற்றும் தாக்கிய சூரை தனக்கு அழிந்து என்ன பெருந்தகை விட்ட பிறைத்தலை வாளி திருந்தலர் தோல் ஒரு செங்கை துணிப்ப பருந்திட மாமதி ஒவ்வும் அராவை துறந்துடுகின்ற தன் சுற்றம் அது என்ன தக்கவன்மையால் சிறந்துளோர் தமது மாற்றலர் மேல் மிக்க வெஞ்சினத்து ஏகல் போல் அணிக வெள்ளத்தில் தொக்கு வந்து வந்து இழிந்த செஞ்சோரியின் வெள்ளம் மைக்கருங்கடல் வெள்ளத்தின் கூடு போய் மடுத்த குறைத்திடும் பெருஞாளியும் குறுநரி குழாமும் நிறுத்தமே என கவந்தமும் இனம் உண்டு செருக்கி
பொறுத்தவன் திரள் காளியும் கூலியும் ஒரு சார் திருப்தி மங்களும் தலை தலை மயங்கின கெழுமே. சிலையின் வல்லவன் இவ்வகை கணை மழை சிதறி நிலையவெல்லையில் மலைந்திடும் தானவர் நீத்தம் உலைப்படும் கனல் முன்னொரும் எழுதென உடைந்து குலை குலைந்து தம் உயிருடன் யாக்கையும் குறைந்த ஆளியாயிரம் பூண்ட தேர்மிசை வரும் அவுணர் மீலியாயது கண்டனன் எடுத்தது ஓர் வில்லின் வாளியாயிரம் ஒரு தொடை தூண்டியே மரவின் கூலியாயிரம் கோடி ஓர் இமைப்பினில் கொன்றான். கொன்ற காலையில் பூதவெம் படைகளும் குலைந்து சென்ற மாதிரம் தெரிந்திலது அழல் விடம் தெற கண்டு அன்று போகிய தேவரே தேவரே ஆயினர் அதனை நின்ற தானயம் தலைவரில் கண்டனன் நீலன். கண்ட நீலனும் இறுதினாள் அழல் எனக்கனன்று திருதிரல் பெழுமன்னவன் மகளை முன் சென்றே அண்டமும் தலை பணித்திட உறும் என ஆர்த்தான் உண்டு போர் இனி என்றனர் அமரராய் உள்ளோர். காலை அன்னதில் அவுணர் தம் இறை மகன் கனன்று வேலது ஒன்றினை யாக மூழ்கூற்றிட விடுப்ப நீலன் வன்மை போய் நின்றிலன் செந்தனன் நெடிய சாலம் ஒன்று கொண்டவன் தடம் தேரினை தடிந்தான். பையம் அங்கு அழிவு எய்தலும் அவுணர் கோன் மற்றோர் செய்ய தேரிடை வல்லையில் தாவி நான் செறித்து கையில் வாங்கிய சராசனத்திடை உறக்கடையினாள் பொய்யின் மாமுகிலாம் என சுடுசரம் பொழிந்தான். பொழிந்த வார்க்கனை முழுவதும் அவனுரம் புகழும் அழிந்திலன் சிறிதஞ்சிலன் குலகிரி அன்றி பொழிந்த குன்றெலாம் பறித்தனன் வீசியே உடலத்து இழிந்த சோரி நீர் சொரிதர நின்றனன் இமையான். நிருபனாகியாடகன் தன்னெதிர் நீலன் மரபின் நோக்கிய வரையலாம் சரங்களால் மாற்ற விரைவினோடு போய் அவன் தடன் தேரினை வெகுளா ஒரு கையால் எடுத்தெறிந்தனன் அமரரும் உலைய ஆற்றல் அம் தடன் தேரினை வீசிடாதுவும் காற்றுலாய் நிமிர் விண்ணுறப் போயது காளை மாற்றுவோர் வையம் மேல் பாய்ந்திட உன்னினன் வரலும் ஏற்று எழுந்து எதிர் புக்கனன் நீலனாம் இவளோ. நிற்று நிற்று நீ என்று கொண்டு ஏகியே நீலன் திட்டினான் அவன் உரத்திடை அவனனும் இவனை பற்றி வீசினன் பூதனும் மீண்டு தன் பதத்தால் செற்றமுடு உதைத்து உருட்டி வான் உறும் என தெழித்தான். நெறிந்த பங்கிசேர் நீலனங் குதைத்திட நிறுதர் முறிந்து நீங்கிய களத்திடை வழுக்கி வீழ் முகில் போல் மறிந்து வீழ்த்தரும் அவுணன் மேற்பாய்ந்த நன்மகவான் எரிந்த வச்சிரப் பெரும்படை இது கொல் என்று இசைப்ப வீழ்ந்த காளையை தன் பெரும் தாள்களால் மிதிப்ப கீழ்ந்து போயது மாநிலம் அவன் முடி கிழிந்த போழ்ந்தது ஆகமும் வாய் வழி குருதி நீர் பொழிய வாழ்ந்து வெந்துயர் உழந்தனன் செய்வதென்றியான். திரளழிந்தனன் சீற்றமும் அழிந்தனன் செங்கோல் மரளி கொள்வதற்கு அணியனே ஆதலும் மனத்தில் இறுதி எய்தியது ஈங்கு இனி செய்வது என் எமக்கோர் உறுதியாது என உண்ணினன் பின்னர் ஒன்று உணர்ந்தான். மாயம் ஒன்றினை புரிகுதும் யாம் எனவல்லே ஆய மந்திரம் புகன்றனன் பூசனை அனைத்தும் தூய சிந்தையால் நிரப்பினன் வேண்டிய துணியா ஆய தெய்வதம் உண்ணினன் அன்னது ஓர் எல்லை. தன் போல் ஒரு வடிவன்னது ஓர் சமரின் தலையணுகா நின் போல் ஒளிர் தரும் பல்படை விரவும் படிப்பறியா என் போல் எவர் பொறுகின்றவர் என வீரம் அது உரையா வன்போர் அது புரியும் வடிவழி கொண்டு முன்வரலும் கண்டானது வருகின்றது கடிதே எதிர் நடவா என்றானவர் அமரின் தலையிட்டேகியது ஒரு பொன் தண்டானது கொண்டே அதன் தலை மோதினன் இமையோர் விண்டான் இவன் கழிந்தான் என நீலன் தன்னை வியந்தான். வியக்கும் பொழுது நிலன்னவன் விடுமாயமும் விசையால் புயக்குற்றவரென விண்மிசை உயர்கின்றது காணா புயக்கூற்றிடும் நீலனது தொடர்ந்தான் கரந்திடலும்
மயக்கு உற்றனன் நெடுகு உன்னினன் மண் மீது உறக்கண்டான். காணாபலமருவான் இது கரவாம் என உணரான். நானால் மிகு சீற்றத்தொடு நணுகுற்றனன் அதுவும் தூணார் தடந்தோள் கொண்டு அமர் தொடங்குற்றது தொடங்கி சேனாகிய தனித்தாய் அது திசையெங்கனும் திரியும். பாரில் புகும் விண்ணில் புகும் பரிதி சுடர் எனவே தேரில் புகும் ஆவில் புகும் சிலையில் புகும் திரைமுன் நீரில் புகும் படவாமுக நெருப்பில் புகும் நீல காரில் புகும் நிறைய திரை கடிதில் புகும் எழுமே. முன்னே வரும் இடத்தே வரும் முதுவெண் பிடர் தழுவி பின்னே வரும் வளத்தே வரும் பொறும் போரினை புரியும் பொன்னே கருதிய மங்கையர் புலனாம் எனத் தெரியும் என்னே அதனியல் யாவையும் யாரே புகழ்வாரே. மாலும் திறம் இது பெற்று என் வருகின்றதோர் மாய கோலம் தனி தொடரா வலி குறைந்தான் திருந்துலைந்தான் காலும் தளர்கின்றான் அவன் கல்வி திறம் புகழா மேலன் செயல் என உன்னி வெகுண்டான் அடல் வீரன். வென்றார் புகழ் தரு வீரனும் வினயம் தனை உன்னி நின்றானது காலம் தனில் நிருதன் தனதுருவம் ஒன்றாயது பலவாய் உலகெல்லாம் ஒரு குரலால் நன்றாம் இது மாயம் என நாணத்தொடு நவின்றான். பின் தோளுடை நீலன் இது தெளிகின்றுழியவனால் புன்தோய் தரு குருதி புனல் புடைப்போதர பொவி மேல் விண்டோனென மறுகின்றவன் மிடல் பெற்றெழுந்திதனை கண்டோ தடம் பேரேறினன் மாயத்தொடு கலந்தான் கலந்தான். ஒரு சிலை வாங்கினன் கனல் வாளிகள் தெரியா குலந்தான் உரள் தரு மெய்யிடை உய்தான் உவன் பொங்க மலர்ந்தால் என உரம் புண்பட வடிவாளிகள் பட நின்று அலந்தான் மனம் மெலிந்தான் பொறுதலித்தான் மிகச் சலித்தான் ஈண்டு சீர்த்தீரணியன் மாயமும் ஆண்டு நீலனயர்வது நூப்புறா பூண்ட வாகை புயத்தவன் சீரியே பூண்டு பேருடு பின்னினான் தாங்குகின்ற தன் தாழ் சிலை தோல் கொடே தாங்கினானின் வல்லிசை கோடலும் இங்கு மைந்தின் விரல் கழுதானவரேங்கி யாரும் இருந்தனர் போயினார். சோதி நெற்றிச் சுடத்தனி வேலினான் பாதமை துணை பன்முறை போற்றிடா ஆதரத்தின் அருச்சனை ஆற்றியே சேதனப்படை சிந்தையின் வாங்கினான். தூய போதகத் தொல்படை அன்னவன் மாயை மேல்விடமற்றதன் பட்டிமை ஆயிரம் கதிராதவன் மேற்புற போய கங்குள் மிசியன போந்ததே போந்த காலை புலம்புரு தானவர் ஏந்தல் ஏதம் இயாக எரியன காந்தி நின்றவன் காமர் வில் வாங்கியே ஆய்ந்து தீங்கனை ஆயிரம் தூண்டினான். தூண்டுகின்ற சுடுகனை வீரமா தாண்டன் முன்னவன் தன்வரை மார்பு புறா மீண்டு நுண்டுகளாதலும் மேலது காந்தலும் சுரர் கையெடுத்து ஆர்த்தனர். பொருத்த வாகை புயன்பலி வெவ்விடம் நிறத்த நூறு நெடுங்கனை தூண்டியே எரித்த சீர்த்தி இரணியன் கேதனம் அறுத்து வில்லொடு அரணமும் சிந்தினான். பொருவில் சாலிகை போதலும் சூர்தரும் திருவில் கோமகன் செங்கரம் தன்னில் வேறு பொருவில் கொள்ள ஓர் ஆயிரம் வெங்கனை விரைவில் தூண்டினால் விரல் மொய்ந்தினான். விடுத்த வாளிகள் வெவ்விரல் ஆடகன் எடுத்த வாளி இருஞ்சிலை பின்னுற தொடுத்த தூணி முன் தூண்டிய பாகு தேர்ப்படுத்து மார்பகம் பக்ருளை செய்ய வேறொரு தேர்மிசை சூரருள் வெய்யன் பாவலும் வீரருள் வீரனாம் ஐயன் வாளி கொண்டன்னது மட்டிட மையல் எய்தி இழந்தனன் வன்மையே. வேறு பின்னரும் மேதகு சூர்மகன் வேறு தேர்கள் யாவையும் செல்லுமுன் நூறு நூறு கணைகளின் நூறியே தீரு செய்தலும் ஏங்கியது எண்ணினான். இந்த வேலை இடப்படும் என் தனக்கு அந்தம் எய்தியது அன்னவனால் உயிர் சிந்தும் என்னோடு தீர்வதுவோ இனி தந்தை யாரும் இறத்தல் சரதமே. இற்ற காலை இருங்கடன் செய்திட மற்ற யாவரும் இல்லை இம்மாநகர் சுற்றம் ஆனவரும் தொலைந்தாரினி உற்றிலோரும் இறப்பர் இது உண்மையே.
உறுதியாவது உரைக்கவும் மாங்கது வரிதும் ஓர்கிலா மன்னவன் மாயுமுன் இருவதே கடன் இற்றிலனே எனின் அறுவதோ என் அகத்திடர் ஆயினும் பொய்யனச் சுரர் ஓடவென் கண்டையன் ஐயன் மத்தியினி துஞ்சின் அருங்கடன் செய்வதற்கு ஒரு சேயும் என்றாலெனின் வையகத்தில் வசையது உண்டாகுமே மைந்தனை பெறுகின்றது மாசிலா புந்தி அன்போடு போற்றி வளர்ப்பதும் தந்தை மாண்டொழி தம்முறைக்கு ஏற்பிட அந்தங்கில் கடன் ஆற்றுதற்கே என்றோ அசைவிலாதாமரிடை துஞ்சிடின் இசையதாகும் இறந்திலமே எனின் தசையுலாமுடல் தாங்கி உய்ந்தானெனா வசையதாகும் என் வன்மையும் துஞ்சுமே என்னை எய்தும் இசையதுவே எனின் நன்மை எய்தும் வசை உரையாங்கு அதன்று என்னை எய்தும் எய்துவ தந்தை பால் அன்னதாதன் அழகீது என்றால் என்ன ஆவது உண்மையன் ஆறுயிர் போற்றியே போவதே கடன் என்று பொறுக்கெனத் தாவிவான் முகில் தன்னிடை போயொரு தேவு மந்திரம் சிந்தையில் புன்னலோடு உரு அருவாதலும் தன்னை யாரும் தெரிவரும் தன்மையால் பொன்னுலாய புணறிவுள் போயினான் மின்னு தன் சுடர் மீன் உருவாகியே ஆண்டு போனாவுடன் அம்மா நகர் மீண்டு செல்கிலன் மேல் விளைகின்றன காண்டும் நந்தம் கடன் முடிக்கும் துணை ஈண்டு வைகுதும் என்று அவன் மேவினான் ஆய காலையில் ஆடகன் செய்திடும் மாயையாம் என கங்குலும் மாய்ந்திட தூய போதக தொல்படை தோன்றல் போல் சேயிரும் கதிர் செல்வன் வந்து எய்தினான் ஆங்கு வெய்யவனப்படை போல் எழ நீங்கு மாயையின் மீள் நிலவு அற்றிட ஏங்கி ஓடும் இரணியனாம் என பொங்கு திங்கள் உதவியில் போயினான் நீங்கும் சூர்மகன் நீர்மையை நோக்கியே இங்கு தோல்வுடை வீரன் அம்மாத்தலன் ஓங்கும் ஆழி உள்ளோடினம் தோற்றியனா ஏங்கு சங்கம் எடுத்து இசைத்தான் சங்கம் பாயிடை கொண்டு தன் சீர்த்தியை எங்குளோரும் தெளிய இசைத்துழி பொங்கு பூதர் புகழ்ந்தனர் வாழி என்று அங்கண் வானவராசி செய்து பார்க்கவே நின்ற வீரர்கள் நேரலர் சேனையை பொன்று வித்தனர் போரிடை தூடுவர் சென்று காலோடு சிந்தையும் பிற்பட மன்றன் மாநகர் மந்திரம் எய்தினார் மந்திரத்துறை மண்ணை வணங்கினி தந்தா குமரன் சமர்க்கு ஆற்றலன் உய்ந்துடக்கொள் உவரைவோர் சூழ்ச்சியால் சிந்திடக்கொள் அகன்றனன் சிந்துவின் என்று தூதரிசைத்தலும் மன்னவன் குன்று வெழுகி கொடுஞ்சினம் கொண்டிடா ஒன்று மாற்றம் உரைத்திலன் அவ்வழி செந்தனன் கனல் மாமுகச் செம்மலே செந்தனன் கனல் மாமுக செம்மலே மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீமாசன் விஸ்வநாதன் வணக்கம் வெற்றிவேல் முழு கரோகரா வலிமான கரோகரா வெற்றிவேல் முழு கரோகரா